ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்சங் 650 லிட்டர் 3 ஸ்டார் ஆட்டோ டிஃப்ரோஸ்ட் சைட் பை சைட் ரெஃப்ரிஜிரேட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து 20 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி 5 மெத்தடில் கூலிங்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரி இதில் சீரியல் பார்த்துக்கலாம், மியூசிக் லிசன் பண்ணிக்கலாம், கூடவே ஆடியோ புக்ஸ் ரீட் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு பர்சனலாக. அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்போவுமே ஷாப்பிங் போகும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு மறந்துடுவோம். அந்த மாதிரி டைமில் வீட்டில் இருக்கவங்ககிட்ட திட்டு வாங்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் டோரில் ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேமரா மூலமாக நம்ம ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வச்சுருக்கோன்னு ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம எங்கே இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம். அதனால் நம்ம திட்டு வாங்காமல் இருக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஐஸ் க்யூப் டிஸ்பென்சரும் வாட்டர் டிஸ்பென்சரும் இருக்குது. இதில் ஃப்ரீசர் இருக்கிறத நம்ம ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்படி கன்வெர்ட் பண்ணும்போது ரொம்பவே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ரொம்ப நிறைய இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குகிற ஐடியா இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற ஷோரூமுக்கு போய் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் வீடே ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக எந்த கவலையாக இருந்தாலும் எல்லாமே கடந்து போகும். பாசிட்டிவாக இருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.